செல்லக்குட்டி இங்கதான் இருக்கியா? வா வா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் பரிசு கொடுத்துறேன். வா வா சீக்கிரம் வா செல்லக்குட்டி, டைம் ஆகுதுல்ல. வா வா. அம்மா மூக்க கடிச்சு போட்டா. அடைச்சா வாய் மிச்சாச்சா. சார் சொல்லுங்க சார். என்ன சொல்ல? அட எதையாவது சொல்லுங்க சார். சொல்லாதவரை விட மாட்டாளே. சொல்ல, நீ உன் மூஞ்சில பூசுற மாவுல எவ்வளவு கெமிக்கல் இருக்கு தெரியுமா? அதனால உன் மூஞ்சிக்கு எவ்வளவு ப்ராப்ளம் வரும் தெரியுமா? தெரியாது, வந்து பக்கத்துல உட்காரு. பேசாம போயிருக்கலாம், நானே வழிய வந்த மாட்டேங்கிட்டேனே. டேய் இந்த பாலை தூக்கி போற, போய் எடுத்துடா. ஓகே பாஸ், போடுங்க. ஏய் ஓடே ஓடே, எங்க போற? ஐயா கடிச்சிச்சா பாஸ், கடிச்சிச்சா. அச்சச்சோ, என்ன கதவு தேய்ச்சிருப்பா? ஆடா பாவி. அச்சச்சோ வராங்கடா. ஆத்தி, என்ன இந்த வேகத்துல வராங்க? கொல்லையில போவ. நல்ல வேலை மரத்துல ஏறணும், இல்லனா என் நிலைமை என்ன ஆகுறது? நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டு